வெல்கம் டு ரேவா டேஸ்டி கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாலா பொட்டுக்கடலை தான் பண்ண போகிறோம். இது 2 மினிட்ஸில் செய்கிற ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். டீ போடுற டைமில் இதை செஞ்சு கொடுத்துடலாம். இது ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்த்தி ஸ்நாக்கு. இது எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருளாக என்னென்னன்றதை பார்த்துருவோம் வாங்க. 1 கப் அளவுக்கு உடச்சக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை. நெக்ஸ்ட்டு ஒரு 6 பல்லு பூண்டை தோலை உரித்து தட்டி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு எண்ணெய், நெக்ஸ்ட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதை எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். என்னோடய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தினம் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இப்போ இதில் நான் கடுகு ஆட் பண்ணிடுறேன். இது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக டக்குன்னு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே பொதுவாக உடச்சக்கடலை இது கண்டிப்பாக இருக்கும். வேர்க்கடலையும் இருக்கும். மற்ற எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். டக்குன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். நார்மலாக நம்ம வெளியில் கடையில் வாங்கி கொடுக்கறத விட இது ரொம்ப ஹைஜீனிக் நம்ம வீட்டில் செய்கிறதுனால. இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் இந்த பூண்டு ஆட் பண்ணிடுறேன். பூண்டு லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இந்த டைமில் நான் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட மஞ்சள் தூள், நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள். நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், இல்லைனா கருகிடும். இது கூட இந்த வேர்க்கடலை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதோட இந்த பொட்டுக்கடலை இதோட ஆட் பண்ணிடலாம். இது நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த மசாலா நல்லா அந்த பொட்டுக்கடலை வேர்க்கடலையோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த பூண்டு வாசனையோடு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடுறேன். மசாலா பொட்டுக்கடலை ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.